ஃபேக்ட்ஸ் 360 டிகிரி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் தமிழ் நெஞ்சங்களே. இன்னைக்கு நம்ம மும்பை இந்தியன்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் டீமோடைய அனலைசிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மும்பை இந்தியன்ஸ் டீம் அனலைசிஸ் பற்றி பார்த்துடலாம். 2013, 15, 17, 19ல சாம்பியன்ஷிப், அதாவது ஆடியரில் சாம்பியன்ஷிப்பாக ஆனாலும் 2014ல் பிளே ஆஃப்குள்ளே கஷ்டப்பட்டு நுழைஞ்சாங்க. பட் எலிமினேட்டரில் வெளியே போயிட்டாங்க. 2016, 18 ஒரு நல்ல டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்தாங்க. கடைசி நேரத்தில் சொதப்பி வெளியே போயிடுவாங்க. இந்த வருஷம் வேற 2020 ஈவன் இயர் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறாங்க அப்படின்ட்டு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதே சமயம் மலிங்கா அந்த டீம்ல விளையாடல அப்படின்னா அந்த வருஷம் மும்பை இந்தியன்ஸ் டீம் பிளே ஆஃப்குள்ள போறது இல்லை. இந்த வருஷம் வேற மலிங்கா விளையாடல. ஸோ இந்த ஈவன் இயர் பிளஸ் மலிங்கா விளையாடல, இந்த ரெண்டு லக் ஃபேக்டரும் அவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை கொடுக்க போகுது அப்படின்ட்டு இந்த வருஷம் ஐபிஎல்ல நாம் பார்க்க போறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா 2014ல் யுஏஇல நடந்த 5 மேட்சுமே மும்பை இந்தியன்ஸ் தோத்துருக்காங்க. ஸோ இது குறிப்பாக ஒரு நோட் பண்ண வேண்டிய விஷயம். இருந்தாலும் 2014ல் இருந்த மும்பை இந்தியன்ஸ் டீமே வேற, இப்போ இருக்கிற மும்பை இந்தியன்ஸ் டீமே வேற அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ரீசெண்டாக லசித் மலிங்காக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஜேம்ஸ் பேட்டின்சனை வாங்கியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு கிளிக் ஆகும் அப்படின்ட்டு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கு. பிகாஸ் ஆல்ரெடி இந்த டீமில் ஒரு நெகட்டிவ் அப்படின்னாலே ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ்டு ஸ்பின்னிங் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த டீம்ல ஸ்பின்னிங் ஆப்ஷன்ஸை யாருன்னு பார்த்தீங்கன்னா குருணால் பாண்டியா, ராகுல் சஹார், ஜெயண்ட் யாதவ், அனுகுல் ராய், பல்வந்த் ராய் அப்படின்ட்டு ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர்ஸாக தான் இருக்காங்க. குருணால் பாண்டியா, ராகுல் சஹாருக்கு மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கே தவிர மற்றபடி ஒரு நல்ல குவாலிட்டி, ஒரு டிபெண்டபிள் ஸ்பின்னர் இந்த டீம்ல இல்லை. ஸோ மலிங்காவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு நல்ல ஸ்பின்னர் எடுத்துகிட்டு வந்திருக்கலாமோ அப்படின்ட்டு தான் எங்களுக்கு தோணுது. ஆல்ரெடி T10 லீக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா துபாயில் குவாஸ் அகமத், ஜஹீர் கான், இப்போ சிபிஎல்ல கூட ஃபவாத் அகமத், இவங்கெல்லாம் ரொம்ப நல்லா சூப்பராக ஸ்பின் போட்டுட்டு வந்தாங்க. இவங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு ஸ்பின்னர் வேணும்னு நினச்சிருந்தா கூட ஒரு ஆஸ்டன் அகரோ இல்லை ஒரு அடில் ரஷித்தோ இந்த மாதிரி ஸ்பின்னர்ஸ் எடுத்துருக்கலாம். பட் ஏன் இவங்க அடிஷ்னலாக இன்னொரு பேஸ் பவுலரை கொண்டு போனாங்க அப்படின்ட்டு தெரியல. ஆல்ரெடி இந்த டீம்ல பேஸ் பவுலருக்கு பஞ்சமே இல்லை. ஏன்னா ட்ரெண்ட் போல்ட், நாதன் கவுண்டர் நைல், ஜாஸ்பிரீத் பும்ரா அப்படின்ட்டு சூப்பரான ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் இங்கே இருக்கிறாங்க. இப்போ ரீசன்ட் நெட் ப்ராக்டிஸ் செஷன்ஸ்ல கூட ட்ரெண்ட் போல்ட் ஒரு ஸ்டெம்பையே உடைச்சாரு அப்படின்ட்டு மும்பை இந்தியன்ஸ் ஒரு போஸ்டா போட்டிருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்பின்னர்ஸ் மட்டும் நல்லா கிளிக் ஆயிட்டாங்க அப்படின்னா டெஃபினட்டா மும்பை இந்தியன்ஸ் ஸ்குவாட் ஒரு நல்ல ஸ்ட்ரென்த்தான ஸ்குவாடாக தான் இருக்கும். பட் பார்ப்போம் லக் இவங்களுக்கு இந்த முறை எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு. ஆடியஸை தவிர்த்து ஈவன் இயர்ஸ்லி மும்பை இந்தியன்ஸ் சாம்பியன்ஷிப் வாங்குவாங்களா அப்படின்ட்டு மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. வாங்க டெல்லி கேபிட்டல் டீம் அனலைசிஸ்குள்ள போகலாம். லாஸ்ட் இயர் டெல்லி டேர்டெவில்ஸ் அப்படின்ற ஒரு டீமை டெல்லி கேபிட்டல்ஸ்னு சேஞ்ச் பண்ணாங்க. கண்ணாடி எதிர்ப்புனா எப்படி ஜீவா ஆட்டோ ஓடும் அப்படின்ற ஒரு மீம் டெம்ப்ளேட்டை வச்சு நிறைய மீம்ஸ் ஓட்டினாங்க இந்த டீமை பற்றி. பட் அவங்களுக்கு எல்லாம் திருப்பி அடி கொடுக்குற விதமாக பிளே ஆஃப்குள்ள நுழைஞ்சாங்க டெல்லி கேபிட்டல்ஸ். எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு இயர் 2018. அப்போ கௌதம் கம்பீர் தான் டெல்லி டேர்டெவில்ஸ் டீமோடைய கேப்டன். அந்த வருஷம் ட்ரெண்ட் போல்ட் சூப்பரான ஃபார்மில் இருந்தார். அதே சமயம் ரிஷப் பண்ட் அந்த வருஷம் ஐபிஎல் எமர்ஜிங் பிளேயர் அவார்டும் வாங்கினாரு. ரெண்டு பேருமே டாப் நாச் ஃபார்ம்ல இருந்தாலும் கூட அந்த வருஷம் டெல்லி டேர்டெவில்ஸ் டீம் 8th பொசிஷன்ல தான் இருந்தாங்க. 2019ல டீம் நேம்ல இருந்து ஜெர்சில எல்லாத்தையுமே மாத்தி ஸ்ரேயஸ் ஐயரை கேப்டனா போட்டாங்க. இப்போ 2020ல டெல்லி கேபிட்டல்ஸ் டீம் ஸ்குவாட் பார்க்கும்போது ரொம்பவே பேலன்ஸ்டு டீமா இருக்கு. லாஸ்ட் இயர் அவங்க ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லோயர் மிடில் ஆர்டர் இடத்துல யாருமே சரியா விளையாடல. ஒரு காலின் இன்கிராம் ஆகட்டும், ஒரு ஷெஃப்ரன் ரூத்தர்ஃபோர்ட் ஆகட்டும், யாருமே சரியா பெர்ஃபார்ம் பண்ணல. அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா ஷிம்ரான் ஹிட்மேயர், அலெக்ஸ் கேரி, மார்க்கஸ் ஸ்டாயினிஸ்லாம் வாங்கியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த இங்கிலாந்து ஆஸ்திரேலியா மேட்ச்சில் அலெக்ஸ் கேரி, மார்க்கஸ் ஸ்டாயினிஸ்லாம் நல்ல ஃபார்மில் தான் இருக்காங்க. சிபிஎல்ல கூட ஹிட்மேயர் ஒரு நல்ல ஃபார்மில் தான் இருக்காரு. டெல்லி கேபிட்டல்ஸ் டீமை பொறுத்தவரை இவங்க நல்ல ஃபார்மில் இருக்கிறதுனால ஒரு நல்ல பாசிட்டிவ் சைன் தான். அதே சமயம் ஸ்பின்னிங் டிபார்ட்மெண்ட்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்காக ரவிச்சந்திர அஸ்வின் இருக்காரு, ரைட் ஆர்ம் லெக் ஸ்பின்காக அமித் மிஸ்ரா இருக்காரு, லெஃப்ட் ஆர்ம் ஆர்த்தடாக்ஸ்க்காக அக்சர் பட்டேலும் இந்த டீம்ல இருக்காங்க.
இது மட்டும் இல்லாம சிபிஎல்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ண சந்தீப் லமிச்சானேவும் இந்த டீம்ல இருக்காங்க. ஸ்பின்னிங் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த அளவுக்கு இந்த டீமுக்கு நிறையவே ஆப்ஷன்ஸ் இருக்கு. இப்போ ஒரு ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் ஆடுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல லெஃப்ட் ஆர்ம் ஆர்த்தடாக்ஸான அக்சர் பட்டேல உள்ள கொண்டு வரலாம். இப்போ ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் ஆடுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னான அஸ்வினை உள்ள கொண்டு வந்து போடலாம். ஸோ இவங்களை பொறுத்தவரை ஒரு நல்ல ஸ்பின்னிங் டிபார்ட்மெண்ட் இருக்கு. லாஸ்ட் இயர் கம்பேர் பண்றப்ப இந்த வருஷம் டெல்லி கேபிட்டல்ஸ் டீம் ஒரு கோர் இந்தியன் டீம் நிறைய பேர் இந்த டீம்ல இருக்காங்க. ஓப்பனிங்ல ஷிகர் தவான் கூட பிரித்திஷ் ஆடுவாரா இல்ல அஜிங்க ரஹானே ஆடுவாங்களா அப்படின்ட்டு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். யாரை வெளியே உட்கார வைப்பாங்க? அதே சமயம் நல்ல ஃபார்ம்ல இருக்க சந்தீப் லமிச்சானவே வெளியே உட்கார வைக்கணும் அப்படின்னா அப்போ இந்த டீம்ல எவ்வளோ நல்ல குவாலிட்டி ஸ்பின்னர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். இப்போ ரீசெண்டாக டெல்லி கேபிட்டல்ஸ் டீமுடைய நெட் ப்ராக்டிஸ் செஷன்ஸ்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும். ரவிச்சந்திர அஸ்வின் லெஃப்ட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்லாம் போல் பண்ணிட்டு இருந்தாரு. ஆல்ரெடி போன வருஷமே நான் ரைட்ல லெக் ஸ்பின்னும் போடுவேன் அப்படின்ட்டு லெக் ஸ்பின்லாம் போட்டு ஏதோ பண்ணிட்டு இருந்தாரு. இந்த வருஷம் வேற லெஃப்ட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின் வேற போட போறாரு. லாஸ்ட் இயர் அஸ்வின் மேன்கேட் பண்ணப்பவே ரிக்கி பாண்டிங் என்ன சொன்னார் அப்படின்னா, இவர் என்னுடைய டீம்ல இருந்தார் அப்படின்னா கண்டிப்பா மேன்கேட் பண்ண விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். இப்ப ரீசெண்டா ரவிச்சந்திர அஸ்வினும் ரிக்கி பாண்டிங்கும் ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் காலில் பேசியிருக்காங்க மேன்கேடிங் பத்தி. அந்த வீடியோவை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போடுறோம், மறக்காம போய் பாருங்க. பேப்பர் வைஸ் ரொம்பவே ஸ்ட்ராங் மற்றும் பேலன்சிங்கான 2 டீம் அப்படின்னா இந்த வருஷம் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் தான். ஒருவேளை இந்த 2 டீமும் இந்த வருஷம் ஐபிஎல் ஃபைனல்ஸ்க்கு போனாங்க அப்படின்னா யாரு ஜெயிப்பாங்க அப்படின்றதையும் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. ஆல்ரெடி எங்க சேனல்ல எல்லா டீமோடைய அனலைசிஸ் மற்றும் பிளேயிங் 11 ஒரு வீடியோவா போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கோம், மறக்காம போய் பார்த்துருங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.